Hi friends, welcome to Bismi channel. நம்ம வீடியோல இன்னைக்கு chicken pepper gravy எப்படி செய்யறங்கறத பார்க்க போறோம். வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. கூடவே bell பட்டனையும் click பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறங்கறத பார்ப்போம். மிக்ஸில ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், மிளகு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 1, கிராம்பு 5, சீரகம் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிறதுல ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மல்லித்தலை, சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுல பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு அப்படியே சிம்மில் நம்ம வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், தனியாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் தனியாக அரைச்சது வீட்டில் வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.